திருட்டுல மாட்டையும் கண்ணி அவுத்துட்டு போனியே அது திருட்டுல என் காதல கிடந்த தன்னட்டியை கழட்டிட்டு போனியே அது திருட்டுல என் தாத்தன் சொத்தை நான் எடுத்தேன். அவர் பேரை சொல்றதுக்கே அவனுக்கு யோகிதை இல்லடா. அரமணை மாதிரி வீட்டை கட்டி போட்டு ஆனம்பாரின்னு சாமான் சட்டி வச்சு என் உடம்பு பூரா நகையா பூட்டிட்டு போனாரு. நீ என்னடா செஞ்ச? எல்லாத்தையும் வித்து நாசமாக்குன. நீ சுமாரடி. ஏண்டா தாத்தம் கட்டி போட்டுட்டு போன வீட்டுக்கு வெள்ளை அடிக்கத்தான் உனக்கு வக்கு இல்ல. வீட்டையாவது வச்சு காப்பாத்தினியா? அதே அடமானம் வச்சு வாங்கி வாங்கி உனக்கு தான் கொட்டின. எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே. உன் கண்காண பிறந்த இம்புட்டு முட்டு பயல்கள் எல்லாம் எங்கெங்கயோ போய் என்னென்னமோ வேலை செஞ்சு குடும்பத்தை எப்படி வச்சு பாதுகாக்கிறானுங்க. ஏண்டா உன் ஆயுசுக்கும் நீ 10 பைசா சம்பாதிச்சிருப்பியடா. பெரிய வீடு தம்பி என்ன பார்த்து எல்லா பேரும் கையை கட்டுறானுங்க. நான் எப்படி மத்தவங்க போய் கையை கட்டி வேலை செய்ய முடியும்? ஆமா, இந்த வெட்டி கௌரவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. பொஞ்சாதி பிள்ளைங்களை பட்டி போட்டுட்டு வெள்ளையும் சொல்லியுமா வெளியில போயிட்டா கௌரவம் வந்துருமாடா? 4 பேர் உன்னை பார்த்து கையை தூக்கிட்டா கௌரவம் வந்துருமாடா? பொஞ்சாதி பிள்ளைய காப்பாத்துறதுக்காக முதுகு ஒடிய மூட்டை தூக்குறானே அதுதான்டா கௌரவம். பொஞ்சாதி பிள்ளைய காப்பாத்துறதுக்காக சாக்கடை தண்ணியில மூச்சை பிடிச்சுக்கிட்டு முங்கிக்கிட்டு வரானே அதுதான்டா கௌரவம். பொஞ்சாதி பிள்ளைய காப்பாத்துறதுக்காக காத்துண்டும் பார்க்காம மழையுண்டும் பார்க்காம கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சுக்கிட்டு வரானே அதுதான்டா கௌரவம். பொஞ்சாதி பிள்ளைய காப்பாத்துறதுக்காக காட்டுலயும் மேட்டிலையும் கழனிலையும்